ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SM Coffee Room. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பாக்ஸ் நம்மளுக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இந்த ஃபிஷ் பாக்ஸ் நல்லா கழுவியாச்சு, எம்சிலாம் போட்டு நல்லா எம்சிலும் காஞ்சிருச்சு. ஃபிஷ் பாக்ஸும் நல்லா கழுவியாச்சு. இப்போ இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்க எல்லா மொழிச்சும் தூக்கி இதில் இப்போ விட போகிறோம். இப்போ இதில் தண்ணி ரொம்ப பண்ணலாம். ஓகே, இப்போ தண்ணி இப்போ ரொம்பிக்கிட்டு இருக்கு. இங்கே டியூப் வச்சு தண்ணி போய்கிட்டு இருக்கு. சின்ன ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் இது, அவ்வளோக்கா ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி ரொம்பிருச்சு. இன்னும் இவ்வளோ தூரம் வரையும் ரொம்ப வச்சுருவேன். இந்த கோடு வரையும் கரெக்டாக ரொம்பினோடனே ஆஃப் பண்ணிடுவேன். கரெக்டாக இது முடியும். இந்த முடிச்சு இவ்வளோ தூரம் ரொம்பினோடனே அவ்வளோதான். அதுக்கப்புறம் மீனை விட்டுருவேன். ரொம்ப செட்டாக வச்சு இப்போ தண்ணி ரொம்ப விட்டுறலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தண்ணி ரொம்பிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது வரையும் வந்துருச்சு. நல்லா இவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா கரெக்டாகிடும். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரொம்பிடும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்பனோடனே ஃபுல்லாக காட்டுறேன். டெம்பரேச்சரும் செட்டாக விட்டுடலாம். டெம்பரேச்சர் செட்டாக தான் ஓடுவோம் எப்போதுமே. நான் சும்மா அப்படியே விட்டுற மாட்டேன் எப்போதுமே. இந்த மனுஷன் தான் இப்போ ஃபிஷ் டேங்கில் விட போகிறது. ஃபிஷ் டேங்க் தனியாக வந்துருச்சு. கொஞ்சம் தூரம் இதில் நின்றுட்டுருக்கு. இதில் வந்து 4 புது மாலிஷ் இருக்குது. அந்த 2 அன்பேக் பார்த்துருப்பீங்க. இது 4 புது மாலிஷ். கொஞ்சம் குட்டியாக இருக்கும். பேர் 15 ரூபா. அதெல்லாம் குட்டி ரொம்ப. இன்னும் கொஞ்சம் தண்ணி ரொம்பனோடனே அதில் விட்டுறலாம். ஓகே, இப்போ தண்ணி நல்லா ரொம்பிருச்சு ஃபுல்லாக. இப்போ டெம்பரேச்சர் செட்டாக ஓட போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு எப்போதுமே நம்ம கிளிப் வச்சு தான் யூஸ் பண்ணணும். டெம்பரேச்சர் செட்டாக ஓடுவோம் கிளிப்பு. இந்த குச்சியில் நூல் கட்டி வச்சு அப்படியே தொங்க விட்டுருவோம். இந்த ஓரத்துலேயே வச்சிடலாம். இது ஏன் இந்த மாதிரி நான் கட்டி வைக்கிறேன்னா, அது டக்குன்னு கீழே உளுந்துடாமல் இருக்கும். நல்லா அப்படியே நிற்கும் கரெக்டாக. ஒரு சில நேரத்தில் உளுந்துரும் பட்டுன்னு. அதான் உழுவாமல் இருக்கிறதுக்காண்டி தான் இது இப்படி வச்சுருக்குது. இந்த மாதிரி கிளிப்பு மாட்டி தொங்க விட்டுருக்கேன். நான் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு. நல்லா எப்படி போகுதுன்ட்டு ஒரு 10 நிமிஷம் செட்டாக விட்டு அப்படியே விட்டுருலாம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஓகே, இப்போ டெம்பரேச்சர் செட் ஆயிடுச்சு. நம்ம விட்டுறலாம், ரிலீஸ் பண்ணிடலாம். பாய் பாய், போயிட்டு வாங்க பெரிய இடத்துக்கு. அது எல்லாமே இப்போ ஓடுது, கிளம்புது. அப்படியே இப்போ அவ்வளோதான். இப்போ எல்லாமே கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.